ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பட்ஜெட் செகண்ட்ஸில் ஒரு ஃபோனு கம்மி ரேட்டில் 7500 அந்த ஃபோன் 2GB ரேம் 16GB மெமரி Vivo 91 இந்த ஃபோனோட மாடல் தான். பட்டன் ஒரே சைடு இருக்குது. நார்மல் ஃபோன் தான், ஒரு ஃபிங்கர் டச் இருக்காது. நார்மல் ஒரு ஃபோனில் எல்லா ஒரு ஆப்ஷனுமே இருக்கணும்னா இந்த ஃபோன் வாங்கிக்கலாம். ஃபோனோட கடையிலே பார்த்து வாங்குங்க. இந்த ஃபோனை ஏன் கடையிலே பார்த்து வாங்க சொல்கிறீங்கன்னா, கடையிலே பார்த்து வாங்க நல்லா இருக்கும் ஃபோனு. ஃபோன் ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபோனு. ஃபோனில் கேமரா பார்த்துக்கலாம். கேமரா செல்ஃபி பார்த்துக்கலாம்னா ஓரளவு கிளியரன்ஸ் இருக்குது. கேமரா ஓரளவு கிளியரன்ஸ் இருக்குது. பத்து பார்க்க போகிறது எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இதில் இருக்க ஆப்ஷன் அப்புறம் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும். எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. செட்டிங்ஸ் போய் காட்டுறேன். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா காட்டுறேன் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸ்க்ரீன் மிரரிங் எல்லா ஆப்ஷனும் இருக்குது. பட்ஜெட் செகண்ட்ஸில் ஒரு ஃபோன் வாங்கினா இந்த ஃபோன் வாங்குங்க. நாங்கள் 7500 நெட்டில் நாங்கள் 6500